ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குட் டைம்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பென்னி அரபியாட்டா. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 1.5 கப் பென்னி பாஸ்தா, ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் பட்டர், 5 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க, 3 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், 6 ஆலிவ்ஸை ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 15 பல் பூண்டு சின்னதாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன், 1/4 கப் சீஸ் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ப்ராசஸ் சீஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மொசரல்லா இல்லை பார்மேசன் சீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். கேரட், குடமிளகா ரெண்டும் சின்னதாக வெட்டி ஒரு 1/2 கப் எடுத்திருக்கேன். 1/2 டீஸ்பூன் ஒரிகனோ எடுத்திருக்கேன், 1/2 டீஸ்பூன் பேசில் லீவ்ஸ் எடுத்திருக்கேன். பேசில் லீவ்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா அது யூஸ் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் எடுத்திருக்கேன், 2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ். உப்பு 2லேருந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் இந்த டிஷ்க்கு தேவைப்படும். 5 நல்லா பழுத்த கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் உள்ள தக்காளியாக எடுத்துக்கிறேன், அப்போ தான் சாஸ்க்கு நல்லாயிருக்கும். தக்காளிக்கு பின்னாடி இது மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல பாஸ்தாவை வேக வைக்கிறதுக்காக ஒரு பவுலில் தண்ணி எடுத்து சூடு பண்ணியிருக்கேன். பவுலில் இப்படி சின்னதாக பபிள்ஸ் வரும்போது இதில் 1 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆயில் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா அப்போ தான் பாஸ்தா வேகும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ நல்லா தண்ணி கொதிக்கிறப்போ 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணி அதோட நம்ம பாஸ்தாவையும் சேர்த்துருங்க. பாஸ்தா குக்கிங் டைம் நீங்கள் வாங்குகிற பாஸ்தாவில் கவரில் என்ன குக்கிங் டைம் போட்டிருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு 12 மினிட்ஸ் போட்டிருந்தது, நான் 12 மினிட்ஸ் குக் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாஸ்தா நல்லா வெந்துடுச்சு. தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு பாஸ்தாவை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடுங்க. இப்போ ஒரு பாஸ்தா எடுத்து ஜஸ்ட் ஸ்பூனில் கட் பண்ணி பார்க்குறேன். இது மாதிரி ஈஸியாக கட் ஆகணும், நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ டொமேட்டோ பிளான்ச் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்து சூடு பண்ணுறேன். பக்கத்துலேயே கோல்ட் வாட்டர் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி சூடானா போதும், கொதிக்க தேவையில்லை. இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இதில் 5 தக்காளியும் ஆட் பண்ணிடுறேன். 10 நிமிஷம் கழித்து தக்காளியோட தோலெல்லாம் இது மாதிரி உரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் எல்லா தக்காளியும் எடுத்து பக்கத்தில் வச்சுருக்கிற கோல்ட் வாட்டரில் போட்டுருங்க. இப்போது நல்லா கூலான உடனே தக்காளியோட தோல் இது மாதிரி உரிச்சிங்கன்னா உறிஞ்சு வரும். 5 தக்காளியும் இது மாதிரி தோலை முதல்ல உரிச்சிருங்க. இப்போ தக்காளியை சின்னதாக சாப் பண்ண போகிறோம். நீங்கள் சாப் பண்ண வேண்டாம் அப்படின்னா ஜஸ்ட் மிக்சியில் போட்டு பியூரியாகவும் எடுத்துக்கலாம். நான் சீடோடு சாப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சீடு வேணான்னா சீடு கூட ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போது ஃபுல்லாக சாப் பண்ணியாச்சு. இப்போது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நல்லா சூடான உடனே 2லேருந்து 2.5 ஸ்பூன் வரைக்கும் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே இதில் 1 டீஸ்பூன் சாப் பண்ணி வச்சுருக்கிற கார்லிக் ஆட் பண்ணி சாட் பண்ணிக்கோங்க. இதோட வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ 1 டீஸ்பூன் உப்பு இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போது நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் ஆட் பண்ணி வதக்கிக்கிறோம். இப்போ தக்காளி நல்லா இது மாதிரி வெந்து சாஃப்டான உடனே இதில் 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஃபைனலாக இதில் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிடுறோம். இது நல்ல கலர் கொடுக்கும். ப்ளஸ் தக்காளி ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா இது அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடும். அவ்வளோதான். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2லேருந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா சூடான உடனே மீதி இருக்கிற சாப் பண்ணி வச்சுருக்கிற அந்த பூண்டை ஆட் பண்ணி நல்லா சாட் பண்ணி விட்டுருங்க. அதோட 2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இதில் ஒரிகனோவும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். கருகிடக்கூடாது, கருகாமல் பார்த்துக்கோங்க. இப்போது 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடரையும் இதோட மிக்ஸ் பண்ணிடுறோம்.
இப்போது நம்மளோட வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா இதில் சேர்த்துடலாம். கேரட், குடமிளகா, ஆலிவ்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறோம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு 1/4லேருந்து அரை கப் வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். ஸோ தண்ணி வந்து வெஜிடபிள்ஸ் குக் ஆகிறதுக்காக. இப்போ ஒரு 5 மினிட்ஸில் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம அந்த தக்காளி எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட கடைசியாக இப்போ நம்ம பேசில் லீவ்ஸும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நம்ம சாஸ் வந்து இப்போ ரெடி. இதில் நம்ம வேக வச்சுருக்கிற பாஸ்தாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணும்போது பாஸ்தா வந்து உடஞ்சிடக்கூடாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணுறேன். பட்டர் வந்து நல்ல டெக்ஸ்சர் கொடுக்கும் பாஸ்தாக்கு, ப்ளஸ் கொஞ்சம் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். கடைசியாக இதில் நம்ம துருவி வச்சுருக்கிற சீஸும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட பென்னி அரபியாட்டா பாஸ்தா இன் ரெட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணுறேன். நல்லா க்ரீமியாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. ஃபைனலாக மேலே வந்து கொஞ்சம் சீஸ் கிரேட் பண்ணி விட்டுருக்கேன். நீங்கள் வேணால் வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம் மேலே. இதை நீங்கள் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாவ் ஏ குட் டைம். ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப் டு த சேனல்.